காப் சிரப் குடிச்சு லாஸ்ட் 1 மந்த்ல இருந்து இப்போ வரைக்கும் 20 குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. இந்த காப் சிரப்ல கலந்திருந்த டிஇஜி டைஎத்தனால் கைகாலினுடைய அளவுக்கு அதிகமா இருந்ததுனால குழந்தைங்களுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆகி குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா மாதிரியான நிறைய ஸ்டேட்ல இந்த சிரப் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸை பேன் பண்ணியிருக்காங்க. கோல்ட்ரீஃப், நெக்ஸ்ட்ரோடியஸ், ரிலீஃப் காப் சிரப், ரெஸ்பி ஃப்ரெஷ் காப் சிரப், இந்த 4 சிரப் பிராண்டை பேன் பண்ணியிருக்காங்க. இருமல் மருந்தை கரைச்சி வளவளப்பாக்க கிளிசரைன் அப்படிங்கிற ஒரு இன்கிரீடியன்ஸ் கலப்பாங்க. அது கொஞ்சம் காஸ்ட்லி. ஆனா சில கம்பெனிஸ் விலை கம்மியா கிடைக்கிற கிளிசரைனை வாங்கி யூஸ் பண்ணதுனால அதுல டை எத்தனால் கைகால் அதிகமா கலப்படமாகி இருக்கு. அதாவது எவ்வளவுனா 0.1% தான் கலந்திருக்கணும். ஆனா இதுல 48.6% கலந்திருக்கு. இதனால குழந்தைங்களுடைய கிட்னி பாதிச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆகி 20 குழந்தைங்களுக்கும் மேல இறந்திருக்காங்க. குழந்தைங்களுடைய ஒவ்வொரு ஏஜ் டிஃபரன்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான சிரப் கொடுக்கணும். அதனால டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம யாரும் டைரக்டா மெடிக்கல்ல மருந்து வாங்கி நீங்களா யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்க வச்சிருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.